ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பெப்பி ஃபிஷிங். ஸோ என்ன வீடியோ இன்னைக்கு பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோங்க. பாறை மீன் அட்டாக்க தாங்க இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ எவ்வளோ பேர் கேங்கா நின்டு மீன் புடிச்சிருக்கான்னு பாருங்க. அங்க பாருங்க சிந்தி கிடக்கிறது எல்லாமே பாறை மீன்ங்க. ஏன்னா உண்மையிலேயே பாறை வந்து பார்த்தீங்கன்னா, கூட்டம் கூட்டமா தான் வரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, மொத்தம் 3, 4 பேர்கிட்ட நின்டு மீனுக்கு வந்து வீசி வீசி இழுத்துட்டு இருக்காங்க. இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா, பாறை மீன் நல்லாவே புடிக்கும். அதாவது இயர்லி மார்னிங் டைம் இது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, பாலா இழுத்து இழுத்து ட்ரை பண்ணிட்டே இருக்காப்ல. ஸோ இப்போ பாலாக்கு ஒரு மீன் அடிக்கும் பாருங்க. அதோட பாருங்க. சொன்ன மாரியே வந்து பார்த்தீங்கன்னா, பாலாக்கு ஒரு மீன் புடிச்சிருச்சு. அந்த மீன வாங்கும்போதே நமக்கு தெரிஞ்சிருக்குங்க, மீன் புடிச்சிருச்சா இல்லையான்னு. இங்க பாருங்க. எங்கருந்து மீன் புடிச்சு வருது பாருங்க. பாம்பன் பிரிட்ஜ்லயே வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப டஃபஸ்ட்டுங்கிறது இதுதாங்க. எந்த அளவுக்கு மீன் வந்து புடிச்சாலுமே அது கைக்கு வர வரைக்கும் நம்மளால நம்பவே முடியாது. ஏன்னா, அந்த மீன் வந்து எந்த சூழல்ல வேணாலுமே கீழ விழுகுறதுக்கு வாய்ப்பு நெறையாவே இருக்கு. ஏன்னா, தூண்டில் எந்த அளவுக்கு வந்து ஸ்ட்ராங்கா மீனுக்கு வந்து ஹோல்ட் ஆயிருக்கோ, அந்த அளவுக்கு தான் நமக்கு மீன் கிடைக்கும். இங்க பாருங்க, இதெல்லாம் கீழ தான் மீனே புடிச்சிருக்கு. உண்மையிலே வேற லெவல் பாலா. உண்மையிலேயே பாறை கிங்குன்னு கூட சொல்லலாங்க. அந்த அளவுக்கு பாலா வந்து பார்த்தீங்கன்னா, டெக்னிக்ஸ் வந்து யூஸ் பண்ணி இந்த பாறை மீன் வந்து அட்டாக் பண்ணி புடிப்பாப்ல. ஸோ வந்து உண்மையிலேயே அதே மாரி லூர்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா, மோஸ்ட்லி வந்து ஒயிட் லூர்ஸ் யூஸ் பண்றது நல்லதுங்க பாறை மீனுக்கு. இங்க பாருங்க மொத்தம் வந்து வந்ததுக்குள்ளயே வந்து ஒரு 4 பாறைய வந்து அடிச்சு பட்டைய கிளப்பிட்டாப்ல. ஸோ இப்போ வந்து பாலாவோட பேக்ல போடுறதுக்கு அண்ணன் வந்து எடுத்துட்டு போறாப்ல. அந்த சைட்ல முருகன் அண்ணன் எல்லாருமே வந்து மீன் புடிச்சிட்டு தான் இருக்காங்க. ஸோ பாவன் பிரிட்ஜ் மார்னிங் டைம் வந்தீங்கனாலே கடுமையான போட்டியா இருக்குங்க. இங்க பாருங்க இப்போ முருகனுக்கு வந்து மீன் புடிச்சிருச்சு. ஸோ அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா, டக்கு டக்குன்னு மீன வாங்கிட்டே இருக்காப்ல. அண்ணனுக்கும் பாருங்க எந்த கையில இருந்து மீன் வருது பாருங்க. பக்கத்துல அடுத்து ஒரு ஆளுக்கு மீன் புடிச்சிருச்சுங்க. யாருன்னு தெரியல. ஸோ பார்ப்போம். மிஸ் ஆயிருச்சுங்க. அடிச்சு விட்டுருச்சுங்க. முருகானுக்கு மட்டும் தான் மீன் புடிச்சிருக்கு. அண்ணன் மீன் எடுத்துட்டு இருக்காப்புல இங்க பாருங்க. ஸோ இதே மாரி தான். சொன்னவங்க பாருங்க. அடி விழுகுறது உங்களுக்கு கடி விழுகுறது தெரியும்னு நெனைக்கிறேன். புடிச்சிருச்சுங்க. அங்கிட்டும் பக்கத்துல வந்து மீன் புடிச்சிருச்சு. மேபி பாலாக்குன்னு தான் நெனைக்கிறேன். இப்போ முருகான மீன எடுத்துட்டாப்புல. செம்மண்ணே! சான்ஸே இல்லண்ணே! சான்ஸே இல்லண்ணே! இங்க பாருங்க. மீன பாருங்க. செம்ம சூப்பரா இருக்குங்க மீன் பார்க்கறதுக்கே. அப்பா! வேற லெவல்ங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு 1/2 கிலோவுக்கு மேல இருக்கும். இந்த தூண்டி மீன் வந்து சாப்பிட்டீங்கன்னா, உண்மையிலே அதுக்கப்புறம் வந்து வேற மீன் சாப்பிடுறதுக்கே அந்த அளவுக்கு உங்களுக்கு பிடிக்காம போயிரும். அந்த அளவுக்கு தூண்டில் மீன் வந்து பார்த்தீங்கன்னா, டேஸ்ட்டா இருக்கும். போட்ல வர மீனோட வந்து பார்த்தீங்கன்னா, தூண்டில் மீன் வந்து ஃப்ரெஷ்னஸ்னால ரொம்ப டேஸ்ட்டா இருக்கும். அதுதான் ரொம்ப முக்கியம். இப்ப மத்த மீன்கள்லாம் வாங்கி ஐஸ்ல வச்சு நமக்கு எடுத்துட்டு வராங்க. பட் தூண்டில் மீன பொறுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா, அப்படியே துடிக்க துடிக்க கொண்டு வரனால அதோட ஃப்ரெஷ்னஸ்ல அப்படியே நீங்க எடுத்துட்டு போய் வந்து சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா, அதோட லெவலே வேறங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, மறுபடியும் ஒரு மீன் அட்டாக் ஆயிருச்சுன்னு நெனைக்கிறேன். ஸோ இழுக்குறாப்புல. இழுக்கிறத பார்த்தா வேகமா இழுக்குறாப்புல. அது திண்டுல தட்டி விழுகுறதுக்கும் வாய்ப்பு நெறையா இருக்கு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, மீன வந்து சாஃப்ட்டா ஹேண்டில் பண்ணீங்கன்னா தான் கரெக்ட்டா இருக்கும். இல்லன்னா இது வந்து விழுகுறதுக்கான வாய்ப்பு நெறையாவே இருக்கு. பரவால்ல அண்ணன் எடுத்துட்டாப்புல மீன. வேற லெவல் அண்ணன். அண்ணன் வந்து ரொம்ப காலமா வந்து பாம்பன் பிரிட்ஜ்ல வந்து ஃபிஷிங் பண்றாங்க. முருகன் அண்ணன் தெரியாத ஆளே கிடையாதுங்க. அந்த அளவுக்கு அண்ணன் ஃபெமிலியர் மீன் பிடிக்கிறவைங்க பாருங்க. எப்படி பிளேஸ் பண்ணியிருக்காப்புல பாருங்க மீன. சான்ஸே இல்ல. நம்மளே கண்டுபிடிக்க முடியாது போல. ஸோ அடுத்த மீன் அட்டாக் ஆயிருச்சு அங்க பாருங்க. செம்மங்க. எந்த இடத்துல வச்சு மீன் பிடிக்குது பாருங்க. ஆனா அதோட தூண்டில் எங்க இருக்கு பாருங்க. இப்ப இது வந்து பாலாக்குன்னு தான் நெனைக்கிறேன். ஸோ இந்த கையில பாலா தான் நின்னுட்டு இருந்தாப்புல. இப்ப மீன வந்து வாங்குறாப்புல. ஸோ அதனால தான் அந்த அளவுக்கு சலும்பலாகுது. பாறை வந்து பார்த்தீங்கன்னா, செம்மையா ஃபைட் பண்ணுங்க மத்த மீன்களோட. அது உண்மையிலேயே ரொம்ப இன்ட்ரஸ்டிங்கா இருக்கும். அந்த மீன வந்து நீங்க புடிச்சீங்கன்னா தான் உங்களுக்கு அதோட ஃபீலே தெரியும். ஏன்னா வீடியோல பார்க்கிறத விட லைவ்ல இருந்து அதோட அதோட ரியல் அட்மாஸ்பியர நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா, உண்மையிலேயே வேற லெவலா இருக்கும். அதுவும் மார்னிங் டைம் வந்து சொல்லவே வேணாங்க. இங்க பாருங்க வேகமா வாங்கிட்டே இருக்காப்புல. எவ்வளவு தடவைக்கு வாங்கி மீன் இன்னும் வரல பாருங்க. வேற லெவல் பாலா. சான்ஸே இல்லங்க. இங்க பாருங்க செம்ம மீனுங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு 1/2 கிலோவுக்கு மேல தாங்க இருக்கும். தூண்டில் வந்து நல்லா வாய்க்குள்ள போய் உட்காந்துருச்சு போல. ஸோ இந்த மாரி டைம்ல வந்து மீன் பிடிக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா, குயிக்கா எடுத்துட்டு அடுத்து வீசினா தான் அங்க மீன் கிடைக்கும். அது உண்மையிலேயே ரொம்ப கஷ்டம். இங்க பாருங்க எவ்வளோ டஃப்பா வந்து தூண்டில் வந்து மாட்டியிருக்கு பாருங்க. ஸோ நம்ம பெப்பி ஃபிஷிங் சேனல்ல வந்து ரெகுலரா வீடியோஸ் அப்டேட் பண்ணிட்டே இருக்கோம். சேனல வந்து இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்டின்னா, மறக்காம சப்ஸ்கிரைப். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் பெப்பி ஃபிஷிங். தேங்க் யூ.